அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி. 1.5 கிலோ சிக்கன் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே மசாலாவை அதில் சேர்த்து அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அதை நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிட்டேன். நான் இப்போ உங்களுக்கு மசாலாவை காமிக்கிறேன் பாருங்கள். மஞ்சள் தூள், பிரியாணி மசாலா, மிளகாய்த்தூள், அரை எலுமிச்சம்பழம் அந்த ஜூஸ் வேணும், தேவையான உப்பு, தயிர், இது எல்லாத்தையும் போட்டு பெரட்டி ஊற வச்சு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். இப்போ பாருங்கள், நான் ஏற்கனவே ஊற வச்சு அரை மணி நேரம் ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த சிக்கனை இப்போ என்ன பண்ணால் எண்ணெயை நல்லா சூடு ஏற்றி பொரித்து எடுத்துக்கணும். பாருங்கள், எண்ணெயில் போட்டு பொரிச்சு இப்போது சிக்கன் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பிரியாணி எப்படி செய்யலான்னு சொல்லி அந்த வறுத்து எடுத்தோம் இல்லையா, அந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ண வேணாம். அதிலே நம்ம பிரியாணி தாளிச்சாக்க சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வந்து பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் பாஸ்மதி ரைஸ் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். இப்போது மசாலா அப்புறம் போடுறேன் பாருங்கள். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணையும் போட்டுக்கலாம். அது நல்லா இதானதுக்கப்புறம் ஒரு 4 நான் 4 பச்சை மிளகா போடுறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கணும். அடுத்தது இந்த புதினா கொத்தமல்லி, அடுத்தது வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். ரொம்ப அதிகமான வெங்காயம் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு லிமிட்டாக போட்டுக்கிட்டால் போதும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதில் 1 கிலோ அரிசிக்கு 100 கிராம் இஞ்சி பூண்டு சேர்ந்த விழுது 100 கிராம் போடலாம். இப்போ தான் உங்களுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ இந்த பச்சை வாசனை போகும். இந்த பச்சை வாசனை போயிடுச்சு. இதுக்கப்புறம் இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். என்னென்ன போடலான்னு நம்ம ஏற்கனவே அது சிக்கனில் போய் போட்டு வறுத்துருக்கோம். இருந்தாலும் மஞ்சள் பொடி, பிரியாணி மசாலா, மிளகாத்தூள் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, தகுந்தவாறு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. அடுத்தது தயிர், அடுத்தது தக்காளி. நல்லா பெரிய தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்குங்க. தக்காளி போட்டு அடுத்தது இந்த கறி வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபுல்லாக இதுக்குள்ளே போட்டுங்க. ஏன்னா இந்த மாதிரி செஞ்சால் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரணமாக செய்கிறத விட இது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த மசாலா கூட கறியெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த கறியில் வந்து மசாலா ஏறணும். அதுக்காக ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ இந்த கறி நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த கறியை மறுபடியும் எடுத்துடலாம். இதை நான் ஏன் எடுக்கிறேன்னா, சாப்பாடு அரிசி போட்டு பாதி தம்மானதுக்கப்புறம் இந்த கறியை நான் வைப்பேன். இல்லை இப்போ இதில் இந்த கறி எடுத்ததுக்கப்புறம் அரிசி 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணின்னு அளவு எடுத்து ஊற்றிக்கணும். இதில் அது தண்ணி கொஞ்சம் சூடாக்கிக்கங்க. ஏன்னா நமக்கு மசாலா இதாக இருக்கும், சீக்கிரமாக பிரியாணி தம்மாகும். அதுக்காக தண்ணி கொஞ்சம் நான் சூடு பண்ணிக்கிட்டேன். இப்போ தேவைக்கேற்ற உப்பு சேர்த்துக்கணும் இந்த தண்ணியில். ஏற்கனவே மசாலா கறியிலலாம் நம்ம உப்பு போட்டிருக்கோம். பார்த்து நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கணும். இந்த தண்ணி கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம்
நம்ம அரிசியை இதோட சேர்த்துடலாம். அது வரைக்கும் மூடி போட்டு வைக்கலாம். இப்போது தண்ணி கொதி வரப்போகுது. அரிசி இதோட சேர்த்துடலாம். நம்ம அரிசி போட்டாச்சுங்க. இது ஃபுல்லாக சேர்த்து மூடி போட்டுடலாம். மூடி போட்டு சாப்பாடு பாதி வெந்ததுக்கப்புறம் இந்த கறி அதில் எப்படி சேர்க்கணுன்னு நான் காட்டுறேன். இப்போது ஒரு கிளறி விட்டு இந்த கறியை இதோட சேர்த்துடலாம். இதோட சேர்த்துடலாம். கறியை சேர்த்து இப்போ மூடி போட்டுருங்க. இப்போ பிரியாணி ரெடி ஆகிடுச்சிங்க. ஒரு நம்ம தட்டில் எடுத்துடலாம். சுவையான பிரியாணி ரெடி. இதே போல் நீங்களும் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.